வீசுறார் அண்ணா. ஐயோ உரைக்குது இந்த இந்த ரோட்டை பாருங்க எப்படி அழகா இருக்குன்னு. இளங்குஞ்சம் உண்மையாவே லெவலா தேடி குடிக்கிறோம், குடிக்க குடிக்க ஆடுற மாதிரி இருக்கு. இங்கே அவனு சொல்லி என்ன கேட்க அவன் பாதை காட்டி விடணும். இந்த அளவுக்கு குடிச்சிட்டு பார்த்தோம்னா இரண்டமட குளத்தில் வான்கதவு திறக்கப்பட்டு நிறைய தண்ணி போய் கொண்டிருக்குது. இல்லை மீன் பிடிச்சி கொண்டு இருந்துச்சுன்னா அப்படியான பிரச்சனைகள் என்னென்ன நடக்குதுன்னு இன்றைக்கு எனக்கு இந்த குளத்தில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரேப்ஸ் வேணா வந்திருக்கிறோம். இது பாருங்க முந்திரிக்க தோட்டம். பாருங்க இது என்ன நெல்லுன்னு தெரியாது, கருப்பு நெல் நல்லா இருக்குண்ணே. எல்லாமே பச்சையா இருக்கு, இது மட்டும் கருப்பா இருக்கு. என்ன பிரச்சனையை வந்து கமெண்ட் பண்ணுங்க. சரி, நாங்கள் இப்போ இந்த பாதையால் போய் மன்னார் ரோட்டால் போக போகிறோம். சங்கப்பட்டி பாலத்துக்கு தானே. இது வந்து தச்சன் தோப்பு ரயில்வே ஸ்டேஷன் அடியில் உள்ள வயல்வெளி. வேற இல்லை, நிறைய பேர் நிற்கிறேமே. கருப்பால கருப்பு இப்ப சங்கப்பட்டி பாலத்துக்கு மேலால போய் கொண்டிருக்கிறோம். இங்க மட்டும் மழை இல்ல பாருங்க. அந்த ஐஸ்கிரீம் மேனுகள் அதெல்லாம் கொண்டு விற்கிறோம். இந்த குளிருக்கு யாரப்பா குடிக்கிறது ஐஸ்கிரீம்? குடிப்போம். என்னன்னா சோழன் விற்கிறோம் போல நடக்கு. சோழனும் என்ன செய்யும்? அன்னாசி இருக்குது, சோழன் இருக்குது, பனங்கிழங்கு இருக்குது. அன்னாசி சின்ன பட்டியும் பச்சுக்கா இருந்தா. இப்போ இங்கே வந்து விட்டு கொண்டிருக்கிறோம் சங்கப்பட்டி பாலத்துக்கு அருகில். நன்றி. இதுக்கும் என்ன உருவியா வடிவான உருவியா என்னன்னா ரெயின் கோட் போட்டேன், மழை நினைஞ்சு. பேக்கை பாருங்க, உங்களோட பேக்கை பேக் உள்ள இந்த கிரேப்ஸை சாப்பிட முடியாது. மைக்கெல்லாம் நினைச்சிட்டு வந்துருக்கியா, அது நிறைய போனது. கிரேப்ஸ் இருக்கு, கிரேப்ஸ் சாப்பிட. அப்படி பெய்யுது. இப்ப பார்த்தோம்னா முட்டம்பனுக்கு இந்த பாதையால தாண்டி போய்கிட்டு இருக்கோம். பாருங்க வண்டி எல்லாம் போய்கிட்டு இருக்குது. எல்லாம் வெள்ளம் தான், சுத்தி வர வெள்ளம் தான். இங்கே பாருங்க பாலத்துல மேல் மட்டத்தோட தண்ணி போய்கிட்டு இருக்குது. எல்லாம் மேபி போய்கிட்டு இருக்குது. ஒரு 5000 கொஞ்சம் அவ்வளோ தண்ணி ஏன்னா. இப்போ நாங்கள் வந்து இந்த தண்ணி தொட்டி சந்தி அதுலேருந்து விரைக்க முதலாவது ஒரு பெரிய ஒரு வான் கதை ஒன்று இருக்குது. இது கிளிநொச்சி குளம் இல்லை, அதுக்கு முன்னுக்கு பாருது. இங்கே பாருங்க எப்படி போகுது அந்த தண்ணி. இப்போ நாங்கள் இந்த பாதையால் போய் கோவிந்தங்கடை சந்தி போய் அப்படியே நாங்கள் எங்கே போக போகிறோம்னா கிளிநொச்சி குளத்துக்கு போக போகிறோம். அதனால் தண்ணி வலிஞ்சு ஓடுதோ தெரியல. இங்கே பாருங்க எப்படி வெள்ளமண்டு வான் பாயுது. இது இன்னும் கிளிநொச்சி குளத்துக்கு போயில. இது கிளிநொச்சி குளத்துக்கு போகிறதுக்கு முன் பக்கம்
இப்போ இவ்வளோ தண்ணியும் இந்த இதுக்குள்ளால வந்து தருது. இதில் மீன் பிடிச்சி கொண்டு இருக்கீங்கன்னா ஆமாம் என்ன எவ்வளோ வெள்ளம் போகுதுன்னு பாருங்க. எவ்வளோ கண்ணாடி தண்ணி ஏன்னா இதில் பாருங்க கோவிந்தங்கடை சந்தியிலேருந்து இந்தியாவில் வந்து எப்படி இது ஒரு சேனல் வாய்க்கால் உண்டு, குளத்தில் இருந்து வார வாய்க்கால் உண்டு. இரணமடு குளத்தில் இருந்து அப்படியே வந்து இதுக்குள்ளால போகுது. இங்கே மீன் பிடிச்சி கொண்டு இருக்கீங்கன்னா பாருங்க எப்படி தண்ணி வருதாண்டு. என்னென்னா நான் இந்த இடம் மேல் இதால் மாறேன்னா நான் முந்தி இங்கே நீர்ப்பாசன திணைக்களத்தில் வேலை செய்ய இந்த ரோட்டு வந்து இதில் இருந்து குளத்துக்கு போகிற ரோடு கான்கிரீட் ரோடு நாங்கள் தான் போட்டது. நான் ஒர்க் பண்ணிக்கொண்டு இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில். அப்போ தெரியும் இந்த இடம் இதால் போக மாட்டேதாண்டா. இதுதான் கோவிந்தங்கடை சந்தி என்று சொல்கிறது. பாருங்க இந்த இவ்வளோ தண்ணி வருதாண்டு. இந்த ரோட்டை பாருங்க எப்படி அழகாக இருக்குண்டு. பக்கத்தில் வாய்க்கால், இங்கே கான்கிரீட் ரோட், இங்கே வயல் போட்டு இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குண்டு. இங்கே பாருங்க இந்த குளத்துக்கு போகிறதுக்கு முன்னால் இரணமடை குளத்துக்கு முன்னால் கழுதை நிற்கிது. என்னென்னு தெரியல, நான் ஆக்கலையில் நிற்கிறேன். கரோட்டா இருக்குது, எதுவும் பிரச்சனையும் தெரியாது. இல்லை ஆமாம் இங்கே பாருங்க இங்கேயும் ஒரு கழுதை, இங்கே எல்லாம் குளம் மாதிரி ஓடுது. இதுதான் இந்த இரணமடையில் இந்த வார தண்ணி. இங்கே பாருங்க அங்கேயெல்லாம் ஆக்கள் நிற்கணும். என்ன கொடுமை. வீசி மேலே மீன் பிடிக்கணும். மேலே வீசுகிறார் அண்ணா. ஒரு மீன் 2 மீன் வருது அதில். வாங்க வாங்க நல்ல மீன். இங்கே வேற அங்காளி பக்கத்துலேயும் நண்பு கணவர் என்னென்னா நாங்கள் வந்து பார்க்குறோம். இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா நிறைய இடத்த மீன் பிடிச்சி கொண்டு இருக்கீங்கன்னா அப்படி வாங்காதவால நிறைய மீன் வருது இரணமடை குளத்துலேருந்து ஜப்பான். இப்போ நாங்கள் ஒரு சின்ன ஒரு பண்ட் ஒன்று இருக்குது, அதால் போய் பார்க்க போகிறோம். எவ்வளோ இடத்த மீன் பிடிச்சி கொண்டு இருக்கீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக நான் பார்க்குறேன். முதல்ல இப்படி இந்த வழியால் போகிற தண்ணியில் இவ்வளோ மீன் பிடிக்கிறத இன்றைக்கு தான் நாங்கள் நினைக்கிறோம். இங்கே வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் நின்று கண்டிங்கன்னா இதில் ஒரு இங்கே பாருங்கோ அப்படியே வந்து அந்த அதில் ஒரு பள்ளம் இருக்குது. என்னென்னா ஒரே அடியாக அப்படியே தண்ணியை போக விட்டால் அடிச்சள்ளி கொண்டு போகணுமெண்டு மேடு பள்ளமாக இறக்கி வான் கதவை பாய விட்டு தான் செய்யணும். இங்கே பார்த்தோம்னா மீன் பிடிச்சி கொண்டு இருக்கணும். இங்கே பாருங்க எறிகிறார் வேலை இப்படி இருக்கு. பாருங்க மீன் பிடிச்சி கொண்டு இருக்கணும். குளத்து மீன் ஆக்கள்லாம் நிறைய ஆக்கள் வந்து இதை பார்த்து கொண்டு நிற்கணும். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் பாருங்க வந்து இரணமடை குளத்தின் வான்கதவை பாயிற இடத்துலேருந்து இதில் தான் பாருங்க இங்கே இதில் தான் இந்த நுழைவாயல் இருக்குது. அதிலேருந்து இங்கே மற்ற பக்கத்தில் நிற்கிறோம். இந்த தண்ணி வந்து இதுக்குள்ள தான் போகுது. பார்த்தோம்னா அண்ணா பிளங்குகள்லாம் விற்கினோம். அவிச்சு ரொட்டி அல்லது சம்பளோட. இங்கே பாருங்க என்னென்னா மழையும் பெய்து கொண்டு இருக்குது. வான்கள் உடம்பெல்லாம் ஃப்ரீஸ் ஆகிட்டு. ரெயின் கோட் போட்டாலும் அப்படித்தான். இங்கே பாருங்க சத்தத்தை பாருங்க வேறு லெவலில் இருக்குது. இப்படி வந்து பாஞ்சு பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்படி தண்ணி வந்து விழுது பாருங்க. இங்கே வந்து இரணமடை குளத்தால் வந்த தண்ணி இதில் விழுந்து அப்படியே போய் கடற்கரைக்கு போய் அடைய போகும். எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பாருங்க.
பயங்கரமாக கிடக்குது. இது வந்து தண்ணி வந்து அடைச்சு அதில் வந்து இன்னொரு 2ஆம் தரம் அடிபட்டு தான் போகுது. இவன் ஏதோ வேண்டி கொண்டு வந்துட்டான். இதெல்லாம் கொஞ்சம் உண்மையாவே லெவலா நன்றிங்க. வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறது சாப்பிடாமட போகிறேன். உண்மையாவே லெவா எனக்கு இன்னைய விலங்கம் சம்பளம் நல்ல பிஸ்னஸ் தான். எவ்வளவு? 100 ரூபா. 100 ரூபா பரவாயில்ல. இந்த இடத்துல புளி மலைக்கு வந்து விற்கிறார்கள். அண்ணிட்ட பேச்சு கொண்டு வா. அதில் என்ன கேட்குறேன்னா கை கழுவுறது எங்கேயா அப்படின்னு சொல்லி என்ன கேட்குறேன். அதான் பாதை காட்டி விடணும். இதால் போங்க வந்து குடிச்சிட்டு வாங்க. குடிச்சிட்டு வாங்க தண்ணி. பாருங்க அங்காலே நிற்கிற மக்கள். இங்கே பாருங்க ரஞ்சித் வந்தோன்னு இருக்கிற. சொல்ல போகிறேன் என்ன சும்மா இந்த சங்கம் ஊதி கட்டாங்க ஆண்டி என்று தேவையில்லாமல் வந்துட்டோமோ. தலைவர் சொன்னார் வீட்டில் படுத்திருப்போம். ஐயோ உரைக்குது. இந்த நாங்கள் பேசாம வீட்டை படுத்திருந்தாலும் படிவா இருந்திருக்கலாம். இவன் கதையை கேட்டு வந்து அங்கே குழம்பாப்பம்னு போனது. குழம்பு இல்லை. இரணமட குளத்துக்கு நாங்கள் இந்த இரணமட குளத்துக்கு நாங்கள் இந்த மற்ற பாதையால் வாரோம். கொங்குரீட் ரோடால் வாரோம். ஐஸ்கிரீம்லேருந்து எல்லாமே இருக்குது. சன கூட்டமாக தான் இருக்குது. இந்த மலையிலே மக்கள் வந்து வேடிக்கை பார்க்குறதுக்கு தான் வந்து கொண்டிருக்கீங்கன்னா இங்கே பாருங்க. நானும் வேடிக்கை பார்த்துட்டேன். மாங்காய் அதுகள் இதுகள் எல்லாமே விற்கணும். கொஞ்சம் காரியம் கூட ஒன்று பறந்து போகுது. இரணமடு நீர்ப்பாசன குழாம் மட்டும் போட்டிருக்கு. ஆமாம் இங்கேதான் பெரிய இடம் இருக்கு. பாருங்க ஐயோ குளிர்றது ஒரு பக்கம், மழை நினைவு இன்னொரு பக்கம். இதுல மீன் பிடிக்கிறாங்க. இங்க பாருங்க இதால நாங்க முதல் பார்த்துட்டு வந்து நாங்க அங்க இங்க மீன் வந்து இதுல மாட்டி இந்த தூண்டில மீன் வந்து வந்திருக்கணும். எந்த மைக்கம் தண்ணி போடுறது போலதான் கிடக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்ப நாங்கள் இந்த குளத்தின் பாருங்க இந்த ஒரு மேம்பாலம் ஒன்று போட்டிருக்கீங்கன்னா அதுக்கு பக்கத்துல வந்திருக்கிறோம். எப்படி தண்ணி பெறுதட்டு பாருங்க. கீழே வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-8 அடி தண்ணி வருது. என்னன்னா நாங்க முந்தி வரைக்க பயமா இருக்கும். இது எவ்வளவு ஆழம் தெரியுமே, ஒரு 8 அடி 10 அடி வருமேண்ணா. நான் உயிரோட போற விருப்பம் இல்லையா. இதெல்லாம் வந்தோம்னா மீன் பிடிச்சு கொண்டிருக்கீங்கன்னா இதை வேணுங்க சடன்தான்.
தூண்டில் மீன் பிடிக்கிறார்கள். அவ்வளோ சினம் வந்து போகுது. இங்கே என்ன ரெண்டாவது காரணம் மீன் வேண்டாம் மக்கள் வரையணும். சில பேர் வந்து மீன் தாங்களே வீடுகளுக்கு பிடிக்கணும். டென்ட் எல்லாம் அடிச்சுக்கிறாங்க. பாருங்க அவ்வளவு நினைஞ்சு போய் செய்யும். டெண்டெல்லாம் அடிச்சு மீன் பிடிச்சு கொண்டுறீங்கன்னா டீ குடிச்சு கொண்டு எங்க பிளேண்டி வேணும் ஐயா. எங்கேயோ பிளேண்ட் வைக்கணும் எங்கேன்னு தெரியல. எங்க வாங்க அதான் எங்க ரொம்ப இல்லையோ. எங்க பிளேண்டி இங்கே இருக்கு பிளேண்டி. ரெண்டு பிளேண்டி எடுத்து போடுவோம் மக்கள் பார்க்கட்டும். பாருங்க காசு பேர் எடுக்கணும் பாரு. குரங்கு அதை எடுக்கலாம். பிளேண்டி இங்க மேல தண்ணி நம்மளுது. பிளேண்டி குடிக்கிறோம். குடிக்க ஆடுற மாதிரி இருக்கு. எல்லாம் உள்ள ஊறிட்டு குளிருக்கு நல்லா இருக்கு. இப்போ நாங்கள் மேலே போய் பார்க்கல. அது என்ன காரணம் பண்ணால் செக்யூரிட்டி கட்டுவிட மாட்டோம், சேஃப்டி இல்லை என்ற காரணத்தால். பாருங்க எப்படி இருக்குன்னு தண்ணி சும்மா பாயுது. கீழால திறந்து விட்டுக்கிட்டாக்கு. இது ஒரு சேனல் அங்காலயம் ஒன்று இருக்கு பாருங்க. நாங்கள் நிற்கிற இடம் வந்து இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் நார்த் ப்ரொவின்ஸ் 2017ஆம் ஆண்டு கட்டியிருக்கு நம்மளோட இந்த பில்டிங். இப்போ வளையணும் பண்ண இல்லையா? சரி நாங்கள் இப்போ வெளிக்கிட்ட போகிறோம். வெளிக்கிட்ட அப்படியே வேறு இடத்த போய் பார்க்க போகிறோம். பாருங்க எப்படி இருக்காட்டு. வேறு லெவலாக இருக்கு. முதல் போன இடம் அதுதான். இவ்வளவு தண்ணி வந்துகிட்டே இருக்கு ஒரு செகண்டுக்கு. பார்த்த மாதிரி இருக்கு. எல்லாரும் மக்களை பார்த்து கொண்டு போயிடும். தண்ணி வெளியில போகுது. இப்போ நாங்கள் புது பக்கத்தால் வர என்ட்ரன்ஸால் போக போகிறோம். அதே மாதிரி தான் கிளிநொச்சி இங்கே இடங்கள் எல்லாம் இருக்குது தங்குறதுக்கு. இந்த சேனல்லாம் இந்த வாய்க்கால்லாம் நாங்கள் வந்து விரைக்க பார்த்த வாய்க்கால்கள். இதில் எலக்ட்ரிசிட்டி டர்பைன் இருக்குது. ஆனால் இது வேலை செய்யுமோ தெரியாது. என்ன தண்ணி வந்து மேலே இப்போ தான் செய்யணும் போல நடக்கிறேன். இதுக்குலாம் எல்லாம் தானே போவோம் வந்த மாதிரியால். இப்போ என்னென்னா இங்கே பார்த்தோம்னா அந்த இப்போ வந்த நகருக்கா கோயிலுக்கும் போட்டு போவோம். கனகாம்பிகை அம்மன் கோயிலுக்கு போட்டு போவோம். இந்த கோயிலுக்கு போட்டு விடுவோம். என்ன போவோம். அம்மன் கோயில் விட்டுட்டு கொஞ்சம் பார்த்துட்டு போ. என்ன அதுக்கு அத்திவேரம் போடேங்க நாங்கள் நின்று அதுக்கு என்னண்டா பழமையா கோயிலுக்கு நான் போக மாட்டேன். இந்தால் வேண்டாம் நேரம் போகிறேன்டா. இன்றைக்கு பழமை இந்தால் தான் போகணும் எனக்கு வேண்டாம்ட்டு விடுது. அத்திவேரம் மட்டும் இல்லை ஒரு 15 அடி கிடங்கு ரெண்டு செய்தாரு அத்திவேரம். நான் பேசுகிறேன் உண்மை ஒரு அடியில் போடுறது. ஓமா எந்த பெரிய கோபுரம் வேற போகுது. கீழே இருந்து மேலே மட்டும் கம்பி போகுது. கனகாம்பிகை அம்மன் கோவில். இங்கே பாருங்க இந்த கோயிலுக்கு அத்திவேரம் போடுங்க நின்று நாங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. முழுக்க கருங்கல்ல. சரி போ.
இடத்துல நிப்பாட்டினேன், காய்ச்சல் எல்லாம் நினைஞ்சு போச்சு. பாருங்க பெரிய ஆயுதங்கள். இந்த இதால திருவையாறுக்கு போதாம் வெள்ளம் பாருங்க. அம்மா என்ன வெள்ளம். ஆம்புலன்ஸ் ஒன்று வந்து கொண்டு இருக்கிறது. இங்க பாருங்க, இந்த குளத்தை பார்க்கத்தான் வந்துறாங்க. இது இரணமடு குளத்துக்கு பாதைக்கு வரைக்கும் முன்னுக்கு இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து பின்பக்கத்தால தான் போகிறோம். போகிற வழியில் பார்க்க போகிறோம். பெரிய குளம் தான், பேரை மறந்து போச்சு. இதுல எல்லாம் ஓகே, நாங்கள் அதால் போவோம். மேட்ட பாதையால் ஏறி போகலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க கூடங்க. சரி, மான் கதவு பாயிற இடத்துக்கு வந்தாச்சு. இங்கேயும் பார்த்தோம்னா இது விற்று கொண்டிருக்கணும், சோழன் விற்று கொண்டிருக்கணும். சோழன் இது பாருங்க. என்ன கல்லு கல்லையா? இதில் இருப்பு எப்படி தண்ணி வேதனை பாருங்க. போவோம். தண்ணிக்கு போயிட்டு எங்க தண்ணிக்கு போய் எங்க தண்ணி வச்சு தண்ணியில் போயிடுச்சு. இரணமடு சந்திக்கு வந்துட்டோம். நல்ல மழை தான், இங்காலேயும் கடும் மழை தான். பாருங்க எப்படி இருக்கு இரணமடு சந்தி. வந்துட்டோம். கடைக்கு வந்துருக்கோம் சிக்கன் கொத்து சாப்பிட்றதுக்கு. நினைஞ்சு இவர் நினைக்கிற நான் நினைஞ்சிட்டேன். நான் நினைஞ்சு போட்டேன். கொத்து வருகிறது. எப்படி இருக்கிறது? சாப்பிட